Hey guys, hey friends, hey guys, this is Vasu. Welcome to my channel பல்பு. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் அயன் பாக்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, அயன் பாக்ஸுக்கும் ரயில்வே ட்ராக்குக்கும் உள்ள சம்மந்தம் என்ன, ரிலேஷன் என்ன, அது மட்டும் இல்லாமல் அயன் பாக்ஸை நான் எப்படி டிஸ்மேண்டல் பண்ணி அதில் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அதை எப்படி நான் ரிப்பேர் பண்ணணுன்னு பார்க்க போகிறீங்க. அது இல்லாமல் அயன் பாக்ஸில் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க, அதாவது என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்கன்னு பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ் எப்படி நான் டிஸ்மேண்டல் பண்ணி அதுக்குள்ளே என்ன பார்ட்ஸ் இருக்குது, அது இல்லாமல் அது நான் எப்படி ரிப்பேர் பண்ணணுன்னு பற்றி பின்னாடி பார்ப்பீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போங்க. பொதுவாகவே நம்ம பூமியில் எல்லாமே ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸால் ஆனது. அது எப்பயுமே வைப்ரேட் ஆகிட்டே இருக்கும். அதுவே நம்ம ஹீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது அதிகப்படியான வைப்ரேஷனை கொடுக்கும். அதுவே நம்ம ஃப்ரீஸ் பண்ணுறோம் இல்லை ரூம் டெம்பரேச்சரில் கொண்டு வரோம்னு பார்த்தீங்கன்னா அது கம்ப்ரஸ் ஆகும். இதுதான் நம்ம தெர்மல் எக்ஸ்பென்ஷன் சொல்லுவோம். அந்த தெர்மல் எக்ஸ்பென்ஷன் தான் ரயில்வே ட்ராக்ல யூஸ் பண்ணுறாங்க. அந்த ரயில்வே ட்ராக்ல பார்த்தீங்கன்னா கேப்பாக இருக்கும், லிட்டில் கேப்பாக இருக்கும். சம்மர்ஸ்டேயில் அந்த கேப்பை அது ஃபில் பண்ணிடுவோம் தெர்மல் எக்ஸ்பென்ஷன் மூலிமா. இதை தான் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பை மெட்டல் ஸ்டிப் ஒன்று இருக்கும், இல்லைன்னா ஸ்டீல் அந்த மாதிரி ஏதாவது வைப்பாங்க. இன்னொன்று பிராஸ் பித்தளை. ஓகேவா, இந்த ஸ்டீலோட தெர்மல் எக்ஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா கம்மி, ஆனால் பிராஸோட தெர்மல் எக்ஸ்பென்ஷன் அதிகம். இந்த தெர்மல் எக்ஸ்பென்ஷனை எப்படி கொடுக்குறாங்கன்னா பை மெட்டாலிக் ஸ்டிப் ஒன்று எடுத்துக்கிறாங்க. அதில் சர்க்கியூட்டை கொடுக்கும்போது நார்மல் டெம்பரேச்சரில் அதில் பாஸ் ஆகும். அதுவே இப்போ அது ஹை டெம்பரேச்சர் ஆகும்போது அது ஓப்பன் ஆகிடும். ஸோ சர்க்கியூட் ஓப்பன் ஆகிடும். தென் பார்த்தீங்கன்னா இதுதான் அயன் பாக்ஸோட மாடல். ஹீட்டிங் காயில் அண்ட் ஒரு பை மெட்டாலிக் ஸ்டிப் அது கூட கனெக்ட் பண்ணி சப்ளை கொடுப்பாங்க. ஏன்னா 240 வோல்ட்டை நம்மளுக்கு இதுக்கு தேவையான அளவு அதுக்கு பவர் கொடுக்கறதுனால அதை ரெசிஸ்ட் பண்ணி கொடுக்கறதுனால அது ரெசிஸ்டர் இந்த நியான் பல்புக்காக. இப்போ வாங்க அது சால்டரிங் பண்ணிக்கலாம். ஓகே, சால்டரிங் ஓவர். நெக்ஸ்ட் இப்போ எல்லாத்தையும் அசெம்பிள் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த பை மெட்டாலிக் ஸ்டிஃபை அந்த ஹீட்டிங் காயிலில் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஸ்ப்ரிங் டைப் அந்த ஸ்க்ரூ அது. இப்போ எல்லா ஸ்க்ரூ இப்போ போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த கண்ட்ரோலருக்கு மேலே ஒரு கார்ட்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம இப்போ ரிப்பேர் பண்ணது. ஏன்னா அது கண்ட்ரோலருக்கும் இதுக்கும் கேப் இருக்கிறதுனால. இப்போ நம்ம அது கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதான் அந்த பை மெட்டாலிக் ஸ்ட்ரிப்பு.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோலில் போயிட்டு அந்த பை மெட்டாலிக் ஸ்டிப்பு 2 இருக்குதுங்களா, அதில் கனெக்ட் ஆகுதான்னு பாருங்கள். கனெக்ட் ஆகுது பாருங்கள். தென் ஹீட்டிங் காயில் கொடுக்கக்கூடிய கனெக்ஷன் எல்லாத்தையும் நம்ம போல்ட் போட்டு டைட் பண்ணி ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஹேண்டில் அந்த கவரிங் கேஸோட இப்போ ரெடி பண்ணுவோம். இப்போ அதுக்கான ஹீட்டிங் காயில் மேலே அந்த கவரிங் கேஸ் வித் ஹேண்டில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிவிடுவோம். இப்போ ஆல் ஓவர் கண்ட்ரோலர் வந்து கண்ட்ரோலிங் அடாப்டர் வந்து அந்த இதில் அட்ஜஸ்டிங் நாபில் வந்து கொடுத்துருவோம். இப்போ கனெக்டிங் ஒயர் ஃபேஸ் அண்ட் நியூட்ரலில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம் ஃபேஸ் நியூட்ரல் அண்ட் நியான் பல்ப் வித் ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி அது வந்து கனெக்ட் பண்ணிக்க தெரியும். நெக்ஸ்ட் அது கவரிங் பிளேட்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். இட்ஸ் ஒர்க்கிங். இது மட்டும் இல்லாமல் ஃபோனு அதுமாதிரி டெக்கு கேஜெட்ஸை பற்றி பார்க்கலான்னு இருக்கேன். அதுமாரி ஃபோன் வந்து நான் வந்து டிஸ்பிளே மாற்றிருக்கேன். டிஸ்பிளேனா இல்லை, டச் டிஸ்பிளேசர் மாற்றிருக்கேன். அது கூட நான் ஐ பட்டனில் வீடியோ கொடுக்குறேன். அது இல்லைனா கீழே கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.